Welcome to Pranimo Lifestyle. பொட்டேட்டோ ஃப்ரை. பொட்டேட்டோ ஃப்ரைக்கு ஃபஸ்ட்டு பொட்டேட்டோவை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், ரெட் சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் சால்ட். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி 1/1 போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு சைடு நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இப்போது 2 சைடும் நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஃப்ரை வந்து எடுத்துடலாம். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.